very emergency urgent recruitment. Female cashier we need 70,200 to 1,480. Food and accommodation provided by the company. Same day joining. Pressure also can apply. මේ රික්‍රූට්මන්ට් එක අද ඔෆිස් එකට ආපු රික්‍රූට්මන්ට් එක මේ දුබායි ඇතුළේ ඉන්න විසිට් එකේ ඉන්න ගෑල් ළමයි නැත්නම් මේ කැන්සලේෂන් වීසා එකේ ඉන්න ගෑල් ළමයි විතර ඒක ඇප්ලයි කරන්න පුළුවන් ෆීමේල් කැෂියර් අපිට අවස්ථාවල තියෙනවා 1200යි පඩි ප්ලස් 1400යි අතුලට තමයි හම්බ වෙන්නේ food and accommodation provided by the company same day join වෙන්නත් පුළුවන් pressure also join වෙන්නත් පුළුවන් හැබැයි ඉංග්‍රීසි අපි පොඩක් බලාපොරොත්තු වෙනවා කවුද හරි දුබායි ඇතුළේ ඉන්න කට්ටිය ගෑල් ළමයි ඉන්නවා නම් විශේෂම එක ඇප්ලයි කරන්න ඒ වගේම අපේ ලංකාවේ ඉඳලා මේක ඇප්ලයි කරන්න පුළුවන් ද කියලා ගොඩක් කට්ටිය අහලා හැබැයි මේක මේ ඇප්ලයි කරන්න බෑ துபாய் ඇතුළේ ඉන්න කට්ටිය විතරයි මේක பாசிபிலிட்டி இப்போ எமர்ஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேலை வந்திருக்கு ஃபீமேல் கேஷியருக்கு இலங்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது ஸோ சாலரி வந்து பார்த்தீங்கன்னா 1200 1400 தான் கிடைக்கும் ஏஐடியில் வந்துட்டு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பை த கம்பெனி சேம் டே ஜாயின்ட் ஆகலாம் அதே மாதிரி ப்ரெஷரும் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும் யாராவது துபாய்க்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க விசிட் வீசாவில் இருக்கக்கூடியவங்க கேன்சலேஷன் வீசாவில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் இமிடியேட்லி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன் துபாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்து ஸோ உங்களுடைய ரிலேஷன் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னாலுமே எனக்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் துபாய்க்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க நேரடியாக ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்கள் ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லொக்கேட்டட் இருக்குது ஸோ எனக்கிட்ட மேலதிக விவரங்கள் எது தேவை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் போடுங்க அதே மாதிரி டேரெக்டாக நீங்கள் ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்க ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணி நீங்கள் சேம் டே வந்து விசா எம்ஓலாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதே சேம் டே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் யாராவது ஃபீமேல் கேஷியர் வந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணுங்கள் ரொம்ப நன்றி අපි අනිවාර්යයෙන්ම බලාපොරොත්තු වෙන්නේ දුබායි ඇතුලේ ඉන්න ගෑල් ළමයි මේ සාමාන්‍යයෙන් වැඩ කරන්න පුළුවන් හොඳට මේ ඉංග්‍රීසි කතා කරන්න ඕනේ කැෂියර් එකකින් මැනේජ් කරගන්න පුළුවන් තත්ත්වය තියෙන ගෑල් ළමයි කවුද හරි ඇවිල්ලා අනාථ වෙලා වීසා ගහ ගන්න බැරි වෙලා රසාව හොයා ගන්න බැරි වෙලා ඉන්න ගෑනු ළමයි අනිවාර්යයෙන්ම මේක ජොයින් වෙන්න ඔයාලා සේම් ඩේ ඔයාලා ඉන්ටර්වියු ෆේස් කරලා ඕකේ නම් ඒ දවසේම ඔයාලට මේ වැඩට එන්න පුළුවන් වීසා ප්‍රොසෙස් එක ඒ දවසේම ඔෆිස් වලින්ම ඔයාලට ස්ටාර්ට් කරලා දෙනවා අනිතක එම්ఓ එකේ ඒ දවසේම ඔයාලට ප්‍රොසෙස් කරලා ඔයාලා එකකට යන්න වෙන්නේ අනිවාර්යයෙන්ම චාර්ජ් කරන්න